பருவமழை குறித்து சென்னை வானிலை மையத்தின் மண்டல வானிலை ஆய்வுத்துறை தலைவர் டாக்டர் எஸ். பாலச்சந்திரன் அவர்கள் எமது நிலைய நிகழ்ச்சி அமைப்பாளர் US ராஜாவுடன் உரையாற்றிய போது, தற்போது நமக்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில நமக்கு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இருக்கு. அந்த மேலடுக்கு சுழற்சியும் அரபிக்கடல் பக்கத்துல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் இருக்கு. இது ரெண்டும் இணைந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நமக்கு இப்ப தொடர்ந்து கடுமையான மழை குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த பகுதியில எல்லாம் அதிகமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. கடலோர மாவட்டங்களில் மழை இருக்கு. இந்த நிலை இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ந்து அடுத்த 24 மணி நேரத்துக்கு இப்போ இருக்கிற வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது இது தொடரும்ங்கிற மாதிரி நிலையில தான் இருக்கு. இதனால பெரும்பாலான சென்னையும் சென்னை சுற்றுப்புற பகுதிகளெல்லாம் கடுமையான மழை பெய்திருக்கு. பதிவு செஞ்சதை பற்றி பாத்தீங்கன்னா இப்ப நுங்கம்பாக்கத்துல 20 சென்டிமீட்டர் வரை ஏற்கனவே பதிவாயிருக்கு. இன்னும் தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி மற்ற பகுதிகளிலும் மார்சி நகர்ல நந்தனத்தில் வைத்திருக்கிற மழையெல்லாம் கிட்டத்தட்ட 12 சென்டிமீட்டர் 16 சென்டிமீட்டர் என்ற அளவில் மழை பெய்து கொண்டிருக்கு. இந்த நிலை தொடரக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்கு. அதே சமயத்தில் இப்ப நம்ம 9ஆம் தேதி ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அது மேலும் வலுப்பெற்று தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடிய சூழ்நிலை இருக்கிற காரணத்தினால வருகின்ற தினங்கள்ல நமது அடுத்த 10, 11, 12 தேதிகளில் கூட குறிப்பாக 11, 12 ஆகிய தேதிகளில் வடகடலோர மாவட்டங்கள்ல சென்னையும் இதிலும் முதல் மிக கனமழை, ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை, ஒரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்யக்கூடும். அதாவது மக்கள் மழைக்காலங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாமல் வெளியே செல்வது கூடாது. சாலையில கவனமா பார்த்து செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அத்தியாவசியமான உணவுப் பொருட்கள் இதெல்லாம் நம்ம சேமித்து வச்சுக் கொள்ளலாம். அதே மாதிரி மின்சார சாதனங்களை கையாளும் பொழுது கவனமாக கையாள வேண்டும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கணும். குழந்தைகள் இவங்கெல்லாம் வெளியே விளையாடுற மாதிரி அதெல்லாம் மழைக்காக ரசிக்கிறதுக்காக போயிட்டு அவங்க எல்லாம் செல்ஃபி எடுக்கிறது இந்த மாதிரி இதெல்லாம் செய்யக்கூடாது. அத்தியாவசிய தேவைகளுக்காக மருந்து வாங்குவது போன்ற இதுக்காக செல்லக்கூடிய சூழ்நிலை இருந்தால் மிக கவனமா இருக்க வேண்டும். மின்சார சாதனங்களுக்கு கையாளும் போது மிக கவனமா இருக்கும். வெள்ளம் என்பது நமக்கு முதல்ல மழை ஒரு காரணம். அதை தொடர்ந்து நம்ம கட்டமைப்பு பொறுத்தும் இருக்கு. வெள்ளம் என்பது ஒவ்வொரு தாழ்வான பகுதி எப்படி இருக்கும், அதுல நீர் போக்குவரத்து எப்படி இருக்கு, இதெல்லாம் பொறுத்து தான் நம்ம சொல்லணும். 2015 என்பதை பொறுத்து நம்ம இப்ப அப்படியே கம்பேர் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் சில கட்டமைப்புகள்லாம் செய்திருக்கிறார்கள். அதற்கு ஏற்றவாறு என்னென்ன நகர்வு மழையும் நடக்குது. அதுக்கு கண்ட்ரோல்டா இவங்க சிம்பரப்பாக்கம் இதெல்லாம் பற்றி இதெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு கொண்டிருக்கிறது. அதனால கவனமாக நம்ம இருக்க வேண்டும். அவ்வளவுதான். உறுதியாக வெள்ளம் முழுமையாக வரும். பெரும்பாலான தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் மழை தேங்குவது அது இயல்பு. அதுக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணுவாங்க.